வணக்கம் நண்பர்களே, நான் ஓட்டுநர். என்னடா சம்மந்தமே இல்லாமல் எல்லா வண்டியும் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பார்த்தா நம்ம அண்ணாத்தை எய்த்தாப்பில் வராரு மொத்த ரோட்டையும் அடைச்சிக்கிட்டு. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. ஆப்போசிட் ரோட்டில் வந்து அந்த ரோட்டில் கட் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். டயர் பிதுங்கிக்கிட்டு தான் போகுது. நல்ல வெயிட்டும் ஏகப்பட்டது வரும் போல் தெரியுது. என்னவா இருக்கும் இது தெரியலையே. அங்கே பாருங்கள், அந்த பின்னாடி ஒரு அண்ணன் இறங்கிட்டாரு பாருங்கள். இப்போ இந்த ரோட்டில் இருந்து அந்த ரோட்டில் கட் பண்ண போகுது. அது கட் பண்ணுறதுக்கு வசதியாக பேக் வீலும் வந்து இது வந்து திரும்பும் இந்த டெய்லரில். இது டெய்லரா இல்லை இதுக்கு வேறு எதுவும் பேர் இருக்கான்னு தெரில. அது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த பேக் வீல் பாருங்கள், நான் இருங்க ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த பின்னாடி மோட்ரு மாதிரி லிவர் மாதிரி இருக்கும். அந்த அண்ணன் வந்து அதை அப்படி திரும்புது பாருங்கள் பேக் வீலு. வண்டி எவ்வளவு நீளமாக இருந்தாலும் சரி நல்லா ஈஸியாக திரும்பிடும். அந்த பின்னாடி அந்த ஆப்ரேட்டர் வந்து அதில் உட்காந்துக்கிட்டே இருப்பார்.